வணக்கம், இது கிங் மொபைல்ஸ் Vellore நம்பர் 1 மல்டி பிராண்ட் மொபைல் ஷோரூம். இந்த வீடியோவில் நம்ம IQOO7 லெஜெண்டை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம கிங் மொபைல் சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். IQOO7 லெஜெண்ட் உண்மையிலுமே லெஜெண்ட் தாங்க. இதுக்கு வந்து ஏகப்பட்ட ரிக்வெஸ்ட், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறாங்க, IQOO7 லெஜெண்ட் வந்து அன்பாக்ஸ் பண்ணுங்க ப்ரோ அப்படின்ட்டு. ஏன் இதுக்கு வந்து இவ்வளோ எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கேமிங் மொபைல், ஒரு மிட் செக்மெண்ட் கேமிங் மொபைல் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இதில் வந்து நிறைய டெஸ்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. கால் ஆஃப் டியூட்டி விளாண்டு பார்த்துருக்காங்க, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஸ்பால்ட் 9 விளாண்டு பார்த்துருக்காங்க. அதில் வந்து பெர்ஃபார்மன்ஸ் அமேசிங்காக இருக்குது. கிட்டத்தட்ட இருக்கிற மற்ற கம்பெனி ஃபோன்ஸ்லாம் வந்து இது வந்து தூக்கி போட்டு சாப்பிட்றது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து கேமிங்கில் வந்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மொபைல். அது மட்டும் இல்லாமல் இது வந்து BMW மோட்டார் ஸ்போர்ட் ப்ரீமியம் பார்ட்னர் அப்படிங்கிறனால உங்களுக்கு அதோடைய யூசர் நேவிகேஷன்ஸ், அதோடைய ஃபோனுடைய கலர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அந்த BMW சிம்பிள் வந்துருக்கும். அதுக்கு தனி ஃபேன் ஃபாலோயிங்ஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்குது, என்னென்ன இருக்குன்னு அன்பாக்ஸ் பண்ணி பார்த்துடலாம். ஓகே வியூவர்ஸ், ஸோ ஃபைனலாக வந்து நம்ம இப்போது IQOO7 லெஜெண்டை வந்து அன்பாக்ஸ் பண்ண போகிறோம். ஸோ பாக்ஸே பார்த்தீங்கன்னா ரொம்ப ராயலாக கொடுத்துருக்காங்க. அண்ட் ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும் BMW மோட்டார் ஸ்போர்ட்டுடைய ப்ரீமியம் பார்ட்னராக இருக்காங்க IQOO7. அதனால உங்களுக்கு வந்து ஃபோனுடைய கலர் ஆகட்டும், அந்த ஃபோனுடைய கேஜெட்ஸ்லாம் வந்து BMWயோட அந்த கலர் காம்பினேஷன் இருக்க போது ரொம்ப ட்ரெண்டியாக இருக்க போகுது. ஸோ லெட்ஸ் அன்பாக்ஸ் IQOO7. ஸோ பாக்ஸோட சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேன்சியாக கொடுத்துருக்காங்க. வாவ்! ஸோ பாக்ஸே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ட்ரெண்டியாக கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு நீங்கள் பார்க்கலாம். அழகாக இருக்குது. அண்ட் ஸோ ரொம்ப ராயலாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு எடுத்துனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன் மேனுவல் கொடுத்துருக்காங்க. வாவ்! சிம் எஜெக்டர் கொடுத்துருக்காங்க அண்ட் வாரண்டி கார்டு கொடுத்துருக்காங்க. இதை சைடில் வச்சுருவோம். வாவ்! இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அமேசிங்கான BMW ரேஸ் கார் இருக்கக்கூடிய 2 கார்ட்ஸ், கிட்டத்தட்ட இது வந்து ஒரு கிஃப்ட் கார்டு மாதிரி இருக்குது. 2 கார்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபோனே கொடுத்துட்டாங்க. ஃபோனை வந்து நம்ம கடைசியாக பார்ப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் கொடுத்துருக்காங்க. காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ்லேயும் உங்களுக்கு வந்து BMW சிம்பிள் போட்டிருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. அண்ட் இந்த காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மில்கி ஒயிட்டில் இருக்குது. அண்ட் உங்களுக்கு கேமராவுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஹாலோ கொடுத்துருக்காங்க. அண்ட் உங்களுக்கு மற்றபடி வந்து பட்டன்ஸ்க்கெல்லாம் கவர் கொடுத்துருக்காங்க. ஆஸ் யூஷுவல் காம்ப்ளிமெண்ட்ரி கேஸ் வந்து ஃப்ளெக்சிபிளாக ரொம்ப நல்லாவே இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சார்ஜர். ஸோ சார்ஜர் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து ரொம்ப குவாலிட்டியான சார்ஜர் அப்படின்னு தான் சொல்லணும். ஃப்ளாஷ் சார்ஜர் 66 வாட்ஸ். ஸோ 66 வாட்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து 0 to 100 வந்து கிட்டத்தட்ட ½ an hourக்குள்ளே ஃபுல் ஆயிரும் அப்படின்னு சொல்கிறாங்க, அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ சார்ஜர் பார்த்தீங்கன்னா ரொம்ப குவாலிட்டியாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, சார்ஜர் வந்து விவோவோட சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து விவோ அப்படின்னு போட்டிருக்கு. ஸோ இதுலேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம் இது வந்து விவோவுடைய ஒரு சிஸ்டர் கன்சர்ன் அப்படின்ட்டு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டேட்டா கேபிள் வந்து ஒரு சைடு பார்த்தீங்கன்னா USB கொடுத்துருக்காங்க, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா C டைப் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம வந்து சிஸ்டம்ஸ்லாம் கனெக்ட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஃபாஸ்ட் சார்ஜருக்கு அவங்க கொடுக்குற கேபிள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா 66 வாட்ஸ் அப்படின்னு போட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி சார்ஜ் ஸ்பீடாக ஏறுறதுக்கு ஏற்ற மாதிரி கேபிள் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ஃபைனலாக வந்து நம்ம ஃபோனுக்கு வரலாம். IQOO7 லெஜெண்ட் ஒயிட் கலர். அண்ட் உங்களுக்கு வந்து அந்த BMWயோட கலர் வந்து கொஞ்சம் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸோட சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஃபேசினேஷன் மீட்ஸ் இன்னோவேஷன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அண்ட் இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ட்ரிபிள் கேமரா செட்டப் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பிளாக்ல கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பவர் ஆன் பட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு அட்ராக்டிவான ஒரு மெட்டாலிக் ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. வால்யூம் கீ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில்வர் கலரில் கொடுத்துருக்காங்க. அண்ட் சைடு எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெட்டாலிக் ஃபினிஷில் இருக்குங்க. மெட்டாலிக் ஃபினிஷ்னால் ஒரு அலாய் ஃபினிஷ் அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு அலுமினியம் அலாய் ஃபினிஷ் மாதிரி ரொம்பவே குவாலிட்டியாக இருக்குது. அண்ட் உங்களுக்கு வந்து டுவெல் ஸ்பீக்கர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்பீக்கர் பொசிஷன் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா சிம் ட்ரேவும் கொடுத்துருக்காங்க. ஸோ சிம் ட்ரே வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ஸோ சிம் எஜெக்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து லேட்டஸ்ட் மாடல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து ஹைப்ரிட் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் வந்து சிம் 1 நீங்கள் போடலாம், சிம் 2 வந்து இங்கே போடலாம். மெமரி கார்டுக்கு ஸ்லாட்டே கொடுக்கல.
ஓகே, அண்ட் ஃபோனோட ஃப்ரண்ட் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் வந்து ஒரு எல்லா ஃபோன்லேயுமே இருக்கிற மாதிரி இருக்குது. அண்ட் சைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு அட்ராக்டிவான கம்ஃபர்டபுளான சைஸ் அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் கேமராஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வர ஃபோன்ஸ் எல்லாத்துலேயுமே ரொம்ப எலிவேட் ஆகி வந்திருக்கும். பட் இதில் வந்து கிட்டத்தட்ட ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லைட்டாக தான் எலிவேட் ஆகிருக்கு. இதனால் நீங்கள் வந்து ஃபோன் கீழே வச்சிங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் வந்து லென்ஸ்லாம் வந்து ஸ்க்ராட்ச் ஆகவே ஆகாது. ஃபைனலாக இப்போ வந்து நம்ம IQOO7 லெஜெண்டை ஆன் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா IQOO7 லெஜெண்ட் வந்து ஆன் ஆயிடுச்சு. டிஸ்பிளேலேயே வால்பேப்பர் பார்த்தீங்கன்னா அந்த BMW காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க அப்படி தான் சொல்லணும். ரொம்ப அழகாக இருக்குது. அண்ட் இதோடைய சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6.62 இன்ச் கொடுத்துருக்காங்க. நார்மலான சைஸோட கொஞ்சம் பெருசு. அண்ட் ரிஃப்ரெஷ் ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 120 ஹெர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ரிஃப்ரெஷ் ரேட் இருக்கிறதுலே இது வரைக்கும் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோன்ஸில் அதான் மேக்ஸிமம் சொல்லலாம். அந்த விதத்தில் பார்க்கும்போது டிஸ்பிளே வைஸ் வந்து உங்களுக்கு வந்து பக்காவாக இருக்குது. அண்ட் அப்ளிகேஷன்ஸும் பார்த்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த அப்ளிகேஷன்ஸ் வந்து லேட்டஸ்ட் வெர்ஷன் அவங்களே வந்து இன்ஸ்டால் பண்ணி கொடுத்துட்டாங்க. மோஜ்லேருந்து பார்த்தீங்கன்னா எல்லா அப்ளிகேஷனுமே இருக்குது. அதாவது கூகுள் ஒன்னு கூட ஒரு அப்ளிகேஷன் இருக்குது, கூகுளோட அப்ளிகேஷன். IQOO7 லெஜெண்டுடைய ப்ராசர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்னாப்டிராகன் 888 கொடுத்துருக்காங்க. ஆண்ட்ராய்டில் இது வரைக்கும் வந்ததுலேயே இதுதான் மேக்ஸிமம். அதனால ப்ராசர் வைஸ் நீங்கள் வந்து கவலைப்பட வேணாம். நீங்கள் வந்து கேம் விளாட்றவராக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து ஆன்லைன் கிளாஸ் பண்ணுறவராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃபோட்டோஸ் எடுக்கிறவராக இருந்தாலும் சரி, எந்த டிஃபிகல்ட்டான ஆப்ரேஷன் பண்ணுறவராக இருந்தாலும் உங்களுக்கு வந்து ப்ராசஸிங் வைஸ் வந்து எந்த பிரச்சனையுமே இருக்காது. அதே மாதிரி தான் உங்களுக்கு ரேம் பார்த்தீங்கன்னா 8GB ரேம் கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் 8+3 இப்போ லேட்டஸ்ட்டாக வர ஃபோன்ஸ்லாம் வந்து ஒரு டெக்னாலஜி ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு 3GB வந்து உங்கள் மெமரியிலேருந்து அது ரேமாக கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கும். ஸோ 8+3 அப்படிங்கும்போது உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 11GB ரேம் இருக்கிற கணக்கு. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து 128GB மெமரி இருக்குது. ஓவரால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மி பட்ஜெட்டில் ஒரு ஹெவியாக பெர்ஃபார்ம் பண்ணக்கூடிய ஒரு மொபைல் எதிர்பார்க்குறீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த ப்ராசர் வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பவர்ஃபுல்லான ப்ராசர் ரேமோடு சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட் ஆண்ட்ராய்ட் வெர்ஷன் 11ஓட வருது. IQOO7 லெஜெண்டோடைய கேமராஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பேக் கேமரா பார்க்குறக்கே அழகாக ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதோடைய ஃபினிஷும் பார்த்தீங்கன்னா ரொம்ப எலிவேட்டடாக இல்லாமல் ஃபோனோட ஒட்டி ஃப்ளாட்டாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அண்ட் ட்ரிபிள் கேமரா செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. பட் அந்த ட்ரிபிள் கேமரா செட்டப் ரொம்ப பவர்ஃபுல்லான செட்டப் அப்படின்னு தான் சொல்லணும். பிரைமரி கேமரா வந்து உங்களுக்கு வந்து 48 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. அப்பேச்சர் 1.8. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 13 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 13 மெகா பிக்சல் வந்து உங்களுக்கு வந்து டெலிஃபோட்டோ லென்ஸ் கொடுத்துருக்காங்க. 2x ஆப்டிக்கல் ஜூமிங் பண்ணலாம். நிறைய தடவை வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம் ஆப்டிக்கல் ஜூமிங்க்கும் டிஜிட்டல் ஜூமிங்க்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ். இதில் வந்து 2x ஆப்டிக்கல் ஜூமிங் இருக்கிறனால நீங்கள் வந்து ஜூம் பண்ணி வீடியோஸ் எடுக்கலாம், ஃபோட்டோஸ் எடுக்கலாம். அவ்வளோ சீக்கிரம் உங்களுக்கு வந்து கிளாரிட்டி வந்து குறையவே குறையாது. அண்ட் இன்னொரு 13 மெகா பிக்சல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வைட் லென்ஸ் கொடுத்துருக்காங்க. ஓவரால் கேமரா வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைங் பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய கேமரா அப்படின்னு தான் சொல்லணும். செல்ஃபி கேமரா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 16 மெகா பிக்சல் கொடுத்துருக்காங்க. செல்ஃபி கேமராவில் நீங்கள் வந்து மேக்ஸிமம் ரெசல்யூஷன் 1080p மட்டும் தான் ஷூட் பண்ண முடியும். பட் பேக் கேமராவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 4K வீடியோஸ் வரைக்கும் ஷூட் பண்ணலாம். ஸோ என்ன கேட்டிங்கன்னா செல்ஃபி கேமரா மட்டும் இன்னி கொஞ்சம் ஸ்பெசிஃபிகேஷன் ஜாஸ்தியாக கொடுத்துருந்தா நிறைய பேர் வந்து செல்ஃபி கேமராலே வீடியோலாம் எடுப்பாங்க, விளாகெல்லாம் பண்ணுவாங்க. அவங்களுக்குலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். பட் IQOO7 லெஜெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் மொபைல் அப்படிங்கிறனால அவங்க வந்து ப்ராசஸரில் வந்து ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. கேமராவில் வந்து ஒரு ஆவரேஜான கேமராஸ் கொடுத்துருக்காங்க. பட் அதுவும் கூட நீங்கள் எதிர்பார்க்கறத விட நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லணும். அடுத்தது பார்த்தீங்கன்னா IQOO7 லெஜெண்டுடைய பேட்டரி கேப்பபிலிட்டிஸ். இது வந்து ஒரு கேமிங் மொபைல் அப்படிங்கிறனால பேட்டரி கேப்பபிலிட்டிஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வந்து பேட்டரி வந்து 4000 mAh தான் கொடுத்துருக்காங்க. பட் உங்களுக்கு சார்ஜர் பார்த்தீங்கன்னா 66 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. இது பரவாயில்லைங்க. சைனா மாடல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா 120 வாட்ஸ் ஃபாஸ்ட் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. அது வந்து 0 to 100 15 மினிட்ஸில் ஏறிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இந்தியன் வெர்ஷன்ஸில் பார்த்தீங்கன்னா 66 வாட்ஸ் கொடுத்துருக்கறனால உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ½ hourலேருந்து ஒரு 40 மினிட்ஸ்க்குள்ளே 0 to 100 ஆயிரும். அதனால் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. அது இல்லாமல் இதில் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு வேப்பர் லேயர் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதாவது அந்த லேயர் என்ன பண்ணுன்னா உங்களுடைய ஃபோனை நீங்கள் கேம் விளையாடும் போது சூடை வந்து கம்மியாகவே மெயின்டைன் பண்ணிக்கும். டிஸ்பிளேவும் சரி, ஃபோனுடைய உள்ளே இருக்கிற ப்ராசஸரும் சரி கிட்டத்தட்ட ஒரு 4 டிகிரி வரைக்கும் அதுக்கு வந்து கம்மியாகவே மெயின்டைன் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓவரால் பார்த்தீங்கன்னா IQOO7 லெஜெண்டுங்கிறது ஒரு அமேசிங்கான ஒரு கேமிங் மொபைல் அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம வந்து இதோடைய ப்ராசஸிங் ஸ்பீட்லாம் பார்த்துட்டோம். இது இல்லாமல் கேமிங்க்குன்னு எக்ஸ்க்ளூசிவாக நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குங்க. இதில் வந்து 4D வைப்ரேஷன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. என்னென்னா நீங்கள் வந்து கேம்லாம் விளையாடும்போது இப்போ ஜாய்ஸ்டிக் எப்படி உங்களுக்கு வைப்ரேட் ஆகுமோ அதே மாதிரி இதில் வந்து 4Dயில் வந்து உங்களுக்கு வந்து வைப்ரேஷன் இருக்கும். அது வந்து உங்களுடைய கேமிங் எக்ஸ்பீரியன்ஸை இன்னும் என்ஹான்ஸ் பண்ணும் அப்படின்னு தான் சொல்லணும். இது இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டச் சாம்பிளிங்
சாம்பிளிங் ரேட் வந்து 300 ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்குது. அது இல்லாமல் இன்ஸ்டன்ட் டச் சாம்பிளிங் ரேட் பார்த்தீங்கன்னா 1000 ஹெர்ட்ஸ் வரைக்கும் இருக்குது. இது இல்லாமல் உங்களுக்கு வந்து டூயல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவரால் நீங்கள் வந்து உங்களுடைய கேமிங் எக்ஸ்பீரியன்ஸை எவ்வளோக்கு எவ்வளோ பெட்டராக எதிர்பார்க்குறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ இதில் வந்து ஸ்பெசிஃபிகேஷன் நிறைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இவ்வளோ சூப்பரான IQOO7 லெஜெண்டுடைய ப்ரைஸ் எவ்வளோன்னு கேட்குறீங்களா? இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 39,999 ஸ்டார்ட் ஆகுது. IQOO7 லெஜெண்ட் நம்ம கிங் மொபைல்ஸில் இருக்கிற அனைத்து பிரான்ச்சஸ்லையும் அவைலபிள். நீங்கள் எந்த பிரான்ச்சுக்கு வேணாலும் வாக்இன் பண்ணி உங்களுடைய பர்ச்சேஸை பண்ணலாம். அப்படி இல்லை கோவிட் டைமில் உங்களுக்கு வரக்கு கஷ்டமாக இருந்ததுன்னா நீங்கள் ஃபோன் பண்ணி கூட ஆர்டர் பண்ணலாம். உங்கள் வீடு தேடி IQOO7 லெஜெண்ட் வந்து சேரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய அன்பாக்சிங் வீடியோஸ், மொபைல் ரிவ்யூஸ்லாம் பார்க்க நம்ம கிங் மொபைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from DK.